வெல்கம் பேக் டு மை நியூ வீடியோ. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, எப்படி வெப்பன் ஸ்கின்லாம் ஃப்ரீயாக எடுக்கிறது, நெக்ஸ்ட்டு கலெக்ஷன்ஸில் பண்டில்லாம் நல்ல பண்டிலாக வருதுன்னு. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கோங்க, என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்ன போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, இது கலெக்ஷன்ஸ் இவ்வளோ இருக்குது. எல்லாமே சுமாராக தான் இருக்குது, சுமாராக இருக்குது எல்லாமே. இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க. நான் ஆப் மூலமாக பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே மாறும் பாருங்கள். என்னோடய ட்ரெஸ்ஸு எல்லாம் மாறும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் பண்ணலாம். கிரியேட்ஸில் இது இருக்குது, பண்டலில் இது இருக்குது. ட்ரெஸ்ஸில் வெப்பனுக்குள்ளே போகிறேன். M4A1 என்கிட்ட நிறைய ஃப்ரீயாக கொடுத்த கன் ஸ்கின் இருக்குது. சரி, இந்த வீடியோ நான் இழுக்க விரும்பலை. சரி, நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாம். எமோட்ஸும் பாருங்கள், சும்மா தான் இருக்குது. சரிங்க, நான் இப்போ உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறேன். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஸ்கின் டூல் ப்ரோன்னு ஒரு ஆப் இருக்கும், அதை ஏற்றுனா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். வந்ததுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் பிளாங்காக தெரியுது. முதல் காஸ்டியூமுக்குள்ளே போங்க. எங்கள் ஃபோட்டோ வரட்டும். நான் இதை ப்ரிப்பேர் டவுன்லோட் பண்ணிட்டேன். நீக்கிட்டு மாதிரி டீஆக்டிவேட்னு வருது. இப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போய் இந்த மாதிரி பண்ணுங்கள். பாருங்கள், வந்துச்சு. ஸ்கின் பேக் ஃபோட்டோ ஆக்டிவேட் பண்ணிட்டேன். வெப்பனுக்குள்ளே போய் இந்த மாதிரி தான் பண்ணணும். இது வேணாம், இது பண்ணுங்கள். ஏன்னா அது பண்ணால் உங்களுக்கு கன் ஸ்கின்ஸ் நீங்கள் இப்போது எக்யூப் பண்ணிட்டு அன்எக்யூப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு உங்கள் ஐடியில் டாப் அப் கீப் ஃபுல்லாக பண்ணணுன்னா ப்ளீஸ் உங்கள் யூஐடியை கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் இதையும் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ஃப்ரீ ஃபயருக்குள்ளே நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து திருப்பியும் போனால் நான் இது பண்ணிட்டேன், லாக் அவுட் பண்ணிட்டேன். இப்போது டேப் டு பிகின்னு வந்துச்சு. அப்படியே தான் இருக்குது. இது ஃபஸ்ட்டு வாட்டியே ஒர்க் ஆகுது, ரொம்ப கஷ்டம். நீங்கள் செகண்ட் டைம் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பாதி மாறிடுச்சு. கொஞ்சம் பண்டல் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரீட் பாயும் சாம்ராஜ் பண்டல் கலந்து வந்துடுது. நெக்ஸ்ட்டு ஒயிட் கொண்டை போட்டு இந்த ட்ரெஸ் வந்துருக்கு. நெக்ஸ்ட்டு ஜாஸ் பேண்டோட ஃபுல் செட்டும் ஒரு பழைய தொப்பி வந்துருக்கு. மாஸ்க் பாருங்கள், வேறு மாதிரி இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், பிளாக் டிஷர்ட்டோட பவுன்ஸு செம்மையாக இருக்குது. இப்போது இதுக்கு நல்லா வந்துருக்கு. ரெட் கலர் ஃபுல் இது வந்துருக்கு.
இது இருக்குது. இந்த பண்டில் போட்டால் வைலட் கிரிமினல் பண்டில் வந்துருக்குது. ஜோக்கர் இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. சரி, இந்த பண்டில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், செகண்ட் எடிட்டோட பேண்ட்டு. இது ஒரு இது மாறல, உங்களுக்கு அது மாறிக்கிட்டு தான் இருக்கும். இது பார்த்துட்டோம். இது நம்ம 6th எலிட்டோட மண்டை. இது மாறல, உங்களுக்கு மாறலன்னு உங்களுக்கு வர காலம்னா கீழே இது உங்களுக்கு மாறலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாச்சும் பண்ணி முடியுமான்னு பார்க்குறேன். இப்போது இது வந்து ஸ்ட்ரீட் பாய் பண்ணுறது பேண்டாமல் இருக்குது. அவ்வளோதானா? ஜாஸ் பேண்ட் இதெல்லாம் மாறல. உங்களுக்கு மாறணுன்னா நீங்கள் வந்து இதோட நல்ல நல்ல பண்டலாக வரும், நீங்கள் பாருங்கள். பாருங்கள், பர்பிள் கலர் பண்டில் செம்மையாக இருக்குது. வெப்பனில் கன் ஸ்கின்ல ஏகே பாருங்கள், ட்ராகோ ஏகேயாக இருக்குது. ஷார்க் நாலன்ஸ் காராக இருக்குது. குரோஸா வந்து எங்கிட்ட இருக்குது. ஃபேமஸில் எந்த ஸ்கின்னாக இல்லை. இது மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஹாக்லேயும் எதுவும் இல்லை. போயிட்டு பாருங்கள், போக்கர் வருது. இந்த மாதிரி போயிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், டபுள் ரெட் வச்சா இங்கே ஏகேன்னு காமிது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கில்ல ஃபேமஸ்ன்னு காமிது. புதுசாக வரப்போகிற ஃபேமஸ் டபுள் பேரல் தான். அது எல்லாமே நல்லா இருக்கும். கிளிச்சு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கார்ட்டூன் கேமிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ண ஓகே, எமோட்ஸும் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒரு எமோட் போட்டால் இன்னொரு எமோட் வருது. பாருங்கள், புஷ்அப்ஸ் எமோட். இது வந்து எவால்வு எக்ஸமேட் எமோட். இது ட்ராகோ எமோட். இது கோப்ரா எமோட். பாருங்கள், மாறிட்டே இருக்குது. கலெக்ஷன்ஸ்க்கு போகிறேன். போயிட்டதுக்கப்புறம் என்கிட்ட அன்னைக்கு இது பாருங்கள், புதுசாக வர போகிற எமோட்னு நினைக்கிறேன். இது மாறல. இதெல்லாம் லெஜெண்டரி எமோட்லாம் அவ்வளோவா மாறாது. இங்கே பாருங்கள், சிறுகி மோடு மண்டை இது ஆகுது. சிறுகி எமோட் போட்டால் இது வருது. கோப்ரா எமோட் எல்லாமே வருது. இந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும் அனிமேஷன் எல்லாம். கார் ஸ்கின்ஸ்லாம் மாறல. இது அநேகமாக ஸ்கைவிங் மாறி இருக்கும். எல்லா இதுவும் மாறல. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ப்ளீஸ் எல்லா வீடியோவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.